குளோபல் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து நான் யூசுப் பேசுகிறேன். நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய பண்ணை வீடு. இதோட எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா 67 சென்ட்ஸ். இதெல்லாம் அதுக்கு பக்கத்தில் உள்ள இடங்கள், பசுமையான இடங்கள். பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்குது. இது ஒரு கார்னர் பீஸ் ப்ராப்பர்ட்டி. இதோட ஃப்ரண்ட்டுக்கு நம்ம கிட்ட இல்லை, பேக் சைடுக்கு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. வாங்க உங்களுக்கு நான் காட்டுறேன். இது ஃபுல் ஃப்ரண்டேஜ் உள்ள ப்ராப்பர்ட்டி. இது ஃபுல்லாக கார்னர் பீஸு, ஃபுல் ஃப்ரண்டேஜ் உள்ள ப்ராப்பர்ட்டி. வாங்க மற்றதெல்லாம் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். செடி இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. வாங்க, இதுதான் அந்த பேக் சைடு சொன்னது. வாங்க, இதுதான் அந்த கார்னரு உங்களுக்கு. வாங்க உள்ள பார்க்கலாம். இதில் சோலார் சிஸ்டம் செட் பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த ஆட்டு பண்ணை. சோலார் சிஸ்டம், ஆட்டு பண்ணை. இது கோழிக்காக வேண்டி செட் பண்ணியிருக்காங்க. இது பாத்ரூம், காமன் பாத்ரூம் ஒன்று. வந்தால் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு வீடும் செட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மிஷினரிஸ்லாம் இதில் இருக்குது. பில் கட் பண்ணுறது, இந்த மாதிரி மிஷினரிலாம் இருக்குது. வாங்க நம்ம அந்த பண்ணையை பார்க்கலாம். அது பண்ணை சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இது ஸ்ட்ரெயிட் ஆக்சஸ் அந்த மெயின் கேட்லேருந்து வர ஆக்சஸ்ஸு. இது கரும்பு, அந்த மாட்டு ஆடுகளுக்கு தேவையான தீவனம்லாம் போட்டிருக்காங்க. தென்னை மரம் இருக்குது, தேக்கு மரம் இருக்குது. அதெல்லாம் நமக்கு தேவையானது மரங்கள்லாம் வச்சுக்கலாம் நம்ம. இதுதான் அது கேட்டு, மெயின் என்ட்ரன்ஸ். பக்கத்துலேயே ஷெட் இருக்குது, வாட்ச்மேனுக்காக போட்டாங்க. இப்போ வைக்கல் வச்சுருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ். இதோட டோட்டல் எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா 67 சென்ட். ஃபர்தராக உங்களுக்கு இதோட ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்க. ஓகேங்களா? Okay, thank you.